பக்தி தொண்டின் மூலம் பகவானை அடைய முடியும். பகவானுடன் முழுமையாக சரணடைய வேண்டும். அவருடைய கருணையால் தெய்வீக அமைதி, உன்னதமான நித்திய இடம். அதாவது பகவானுடைய கருணையில் நாம இருந்தோம்னு சொன்னா நமக்கு தெய்வீக இன்பமும் கோலோக விருந்தாவனும் கிடைக்கும். நான் உனக்கு இந்த ரகசியமான காட்டில் மிகவும் ரகசியமான ஞானத்தை வழங்கியுள்ளேன். காரணம் நீ என்னுடைய பிரியமான நண்பன். இந்த 65ல என்ன சொல்றாரு, ஒரு பிராமிஸ் பண்றாரு. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு நீ சமர்ப்பித்தால் நீ என்னை வந்தடைவாய். இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன்னு சொல்றாரு. 1866ல பாத்தீங்கன்னா அது ஒரு இன்னொரு பிராமிஸ் பண்றாரு. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னையே நீ வழிபட்டனா உன்னுடைய பாவ விளைவுகளை எல்லாம் நான் விடுதலை செய்து உனக்கு மோட்சத்தை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா பகவத்கீதை கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கான நன்மைகள் என்ன சொல்றாரு. இந்த ஞானத்தை நாம யாருக்கு கொடுக்கணும்னா தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ இந்த ஞானத்தை நாம உபதேசிக்க கூடாது. பக்தி, அதாவது இப்ப கிருஷ்ணரை முழுமையாக ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் நாம அந்த ஞானத்தை வழங்கணும். அப்புறம் இந்த பிரீச்சிங், புக் டிஸ்ட்ரிபியூஷன், மேலும் புனிதமான இந்த உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா பாத்தீங்கன்னா நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளில் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான யோகங்களை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகவத்கீதை கேட்கருடைய அந்த விளைவுகளை சொல்றாரு. நல்ல அம்சங்களை சொல்றாரு பிரபுஜி. Hare Krishna. Thank you very much, Prabhu. Hare Krishna. Very nice. Hare Krishna. Very nice feedback. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மங்களம் மாதாஜி வந்திருக்காங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Okay. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So, yeah. So நம்ம இப்போ ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம கிளாஸ்க்கு மங்கள மாதாஜி வந்திருக்காங்க. அவங்க நம்ம இந்த சேவை இருக்கு இல்லையா, நம்ம டொனேஷன் சேவை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் மங்கள மாதாஜி தான் லீட் பண்ணுறாங்க அந்த இனிஷியேட்டிவை. ஸோ மங்கள மாதாஜி நமக்கு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க என்னெல்லாம் நம்ம பண்ண முடியும், எப்படி நம்ம அது பண்ணால் என்னெல்லாம் நமக்கு பெனிஃபிட்ஸு, அதெல்லாம் மங்கள மாதாஜி நமக்கு சொல்ல போகிறாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். எல்லாரும் நான் இப்போ என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, எனக்கு நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் எல்லாரும் டொனேஷன் கொடுக்க சொல்லி எல்லாரையும் கேட்கறதுக்கு என்ன இதில் இருக்காங்க, நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் என்னால் முடிஞ்சதை பண்ணிட்டுருக்கேன். நான் இந்த L2 செக்ஷன் மோகன்தாஸ் பிரபுஜியோட கிளாஸ்க்கு நான் வரல தான். அதுக்கு இன்றைக்கி உங்கள்கிட்ட எல்லாம் வேண்டுகோள் கொடுக்குறேன். நிறைய பேர் கொடுத்துட்டுருப்பேள், ஆல்ரெடி கொடுத்துட்டுருப்பேள். இன்னமும் கொடுக்காதவங்க கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். ஓகே, அது சொல்கிறதுக்கோசரம் தான் நான் வந்திருக்கேன். இப்போது இது கீதை, இது வரைக்கும் நம்ம படிச்சுருக்கிறதுலாம் பகவத்கீதையை பற்றி நல்லா ஃபுல்லாக படித்து அதனோட அமுதத்தை குடிச்சிருக்கோம். கோயிலில் ஒரு புனித நோக்கத்துக்காக பூஜை பொருள்கள், பூஜைக்கு வேணுங்கிற சாமான்கள்லாம் வாங்கணும். எத்தனையோ ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா. அங்கே கோயிலில் பிரசாதம் பண்ணி கொடுக்குறா, அதுக்கு பிரசாதத்துக்கு வேணுங்கிற சாமான்கள்லாம் வாங்கி தரணும். கறியாக வாங்கணும், பழங்கள் வாங்கணும், எத்தனையோ வேலைகள், சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அப்புறம் 2 மாடு வச்சுருக்கா, அந்த மாடுக்கு சாப்பாடு அன்னைக்கு கொடுக்குறோம். ஒரு மாட்டுக்கு சாப்பாடு, ஒரே ஒரு மாட்டுக்கு 100 ருபீஸ் ஆகுது. 2 மாட்டுக்கு 4 மாட்டுக்கு 500 ரூபா ஆகுது. அந்த மாதிரிலாம் நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி அவளுக்கு ஏதாவது ஒரு மாதம் கொடுத்தாலும் ஓகே, இல்லைன்னா சுதாம்ப சேவை எடுத்துன்னு 12 மாதத்துக்கு அதை நிறுத்தியும் கொடுக்கலாம். ஓகே, அந்த மாதிரியும் பண்ணலாம். தானம் செய்கிறதுங்கிறது தெய்வத்துக்கு சமம். அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா, டூயிங் சேரிட்டி ஈக்குவல்ஸ் சர்விங் காட் டைரக்ட்லி. நேராக சாமி நம்மக்கிட்ட நம்ம எத்தனைக்கு எத்தனை தானங்கள்லாம் கொடுக்குறோமோ அத்தனைக்கு எத்தனை நமக்கு கடவுள்கிட்டக்கு நம்ம நெருங்கி வரார்.
அதாவது மம பிரியக, யாரெல்லாம் அவருக்கு மம பிரியங்கிற கிருஷ்ணர் பகவத்கீதையில் படிச்சிருக்கோம் இல்லையா, எ- யாரெல்லாம் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு பக்தி யோகத்தை விருத்தி பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுறவாள் 3 ஐட்டம்ஸ் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தானம் இதுக்கு கொடுக்கறதுக்கு, பக்தர்களோட அசோசியேஷனோட இருக்கிறதுக்கு, நல்ல காரியங்கள் பண்ணும். இந்த மாதிரி நல்ல இதில் இருந்தாலே நமக்கு அதுவே பகவான் நமக்கு கிட்டக்க வரத்துக்கு அனுகிரகங்கள் இருக்குது. ஓகே, நன்மை செஞ்சாக்க எத்தனைக்கு எத்தனை நன்மை பண்ணுறோமோ அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த நல்லது வந்து நம்மளை காப்பாற்றும். ஓகே, தர்மம் தானே தெய்வத்துக்கு தாரகம், ஜென்ரஸ் கிவிங் இஸ் த பிரிட்ஜ் டு டிவினிட்டி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறான். அது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சும்மா ஜஸ்ட் தெரியாதது இல்லை, நம்மளாம் L3 வந்தாச்சு. இருந்தாலும் என்னோட டியூட்டிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன். அந்த கிருஷ்ணரோட ஏழை பிராமணர் அவருக்கு ஃப்ரெண்டு யார், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுதாமா. எவ்வளோ வறுமையாக இருந்தார். அவர் வீட்டில் ஒரு பிடி அவுல் தான் இருந்தது. அந்த அவுலை என்ன பண்ணார், அவர் வந்து ஒரு துணியில், அப்போல்லாம் பேக் எல்லாம் கிடையாது, அவர் வந்து ஒரு கழியில் வந்து ஒரு வேஷ்டியில், அழுக்கு வேஷ்டியை துவைக்கிறதுக்கு சர்ஃப் பவுடர்லாம் கிடையாது, அப்போது சோப்பும் கிடையாது, அந்த அழுக்கு துணியில் கட்டி எடுத்துகிட்டு போனார். அங்கே போனதும், அவர் வீட்டுக்குள்ளே போனதும் என்ன இருந்தது, கிருஷ்ணர் வாசலில் வாசக்காப்பால் யாரும் உள்ளே விட மாட்டேன்ட்டா. ஆனால் கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போயிடுது நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்கான்னு. அங்கேருந்து சுதாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து வரார், உட்காந்துட்டு. அப்புறம் அவர் கையை பிடிச்சி உள்ளே அழைச்சிட்டு போய் தான் ரூமில் உட்காந்து நல்லா பேசி எல்லாம் பண்ணி அவர் கொண்டு, நீ என்ன கொண்டு வந்திருக்க எனக்கா ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு அப்படின்னு அவர்கிட்ட வாங்கி அந்த அவுலை எடுத்து சாப்பிட்டு அவருக்கு அவரோட பேசி நல்லா இதுவாகவே இருந்திருக்கார். அந்த மாதிரி பண்ணியிருந்த உடனே அவர் திரும்பி நான் போயிட்டு கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறார். அந்த மாதிரி கிளம்பி அவர் வாசலில் வரும்போதே அவருக்கு ஒரு உற்சாகம் இருக்குது, என்னமோ நல்லது நடக்க போகிறது நமக்குன்னு. அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே வீடு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரி பண்ணிட்டார். அந்த மாதிரி ஒரு கைப்பிடி அவளுக்கே அப்படி பண்ணினா நம்மளாம் ஒரு 500 ரூபா கொடுத்தா நமக்கு பண்ண மாட்டாரா? நம்ம எதிர்பார்த்துன்னு பண்ண வேண்டாம், புரியுறதா? இது ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு சொல்கிறீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்காம பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக பகவான் நம்மக்கிட்ட வந்து சொல்வார். ஓகே, 17வது பகவத்கீதை 17வது சாப்டரில் 20வது ஸ்லோகம், தானம் கொடுக்குறச்சிய சாத்விக குணத்தில் பண்ணுற தானம் நல்லது. யாருக்காவது வேண்டாத வாழ்க்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. வீடாக இருக்கிறதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு விட நல்ல காரியங்களுக்கு, டெம்பிள் காரியங்களுக்கு, அந்த மாதிரி நல்ல வாழ்க்கெல்லாம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஓகேயா? அப்புறம் இன்னும் நிறைய கதைகள்லாம் இருக்குது. இது அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் ஏன்னா லெவல் 3ல் இருக்கேன், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது நீங்கள் எவ்வளோ 5000 கொடுத்தேன் 10,000 கொடுத்தேன்னா உங்களுக்கு 50% இது கிடைக்கிது, வருமானத்துலேருந்து கழிவு அளிக்கும், தள்ளுபடி உங்களுக்கு பண்ணி 50% நீங்கள் கட்ட வேண்டாம், கவர்மெண்ட் டேக்ஸ் கட்ட வேண்டாம். அந்த மாதிரி அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் என்ன கொடுத்தாலும் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நம்ம கொடுக்கலாம். நீங்கள் இந்த சேவையும் பண்ணிக்கலாம், அது பேர் என்ன, மந்த்லி சேவையும் பண்ணிக்கலாம். 5000 ரூபா கொடுக்கணும். இப்போ லைஃப் மெம்பர்ஷிப்னு எடுத்துட்டேன்னா அது எவ்வளோ ஆகும், எல்லாமே 5ங்கிற நம்பர், 55,555. எல்லோரும் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது என்ன, லைஃப் மெம்பர்ஷிப் கையில் இருந்ததுனாக்க நமக்கு அரௌண்ட் த வேர்ல்டு எந்த இடத்துல போனாலும் 3 நாளைக்கு நம்ம இஸ்கான் டெம்பிளில் ஸ்டே பண்ணிக்க முடியும். ஸோ அந்த 55,000 அட் அ டைம் கட்டுறதுக்கு எல்லாராலையும் முடியாது. அதனால என்ன பண்ணலாம், மாதம் 5,000 8,000 அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு அதை இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுத்துருக்கா போட்டு. ஸோ அது மாதிரி போட்டு நம்ம கையில் ஒரு கார்டு வச்சுக்கலாம். அது வாங்கி அந்த மாதிரி பண்ணிட்டேன்னா உங்களுக்கு பகவத்கீதா ஃபுல் செட்டு கொடுத்துருவா ஃப்ரீ. அதை தவிர்த்து நிறையா சின்ன சின்ன புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லையா, பர்ஃபெக்ட் கொஸ்டின், பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ், அப்புறம் இதெல்லாம் இருக்கு, NOI NOD எல்லா புத்தகமே ஆல்மோஸ்ட், கிருஷ்ணா புக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன புத்தகங்களும் ஒரு 15-18 புத்தகம் அதுவும் ஃப்ரீயாக கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் லைஃப் மெம்பர்ஷிப் வரத்துக்கும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா என்னை கேளுங்க. ஓகே, நான் ஒரு PPT ஒன்று போடுறேன், இதை பார்த்துக்கோ. பிரபுஜி என்னை கோஹோஸ்ட் பண்ணி பண்ணுறேன். உங்க நம்பர், பர்சனல் நம்பர் கால் பண்ணலாமா மாதாஜி, ஏதாவது டவுட்ஸ் இருந்தா? ஓ எஸ், தாராளமாக பண்ணலாமா என் நம்பருக்கு. இல்லைன்னா வந்து இங்கே யாரும் இருக்காங்களா வேறு, நான் NND பிரபுஜியோட நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேன். என்கிட்ட இருக்கு மாதாஜி, நான் ஆல்ரெடி 3 PM போஸ்ட் பண்ணேன் இல்லையா, இங்க போஸ்ட் பண்ணிடுறேன். சரி பண்ணி பத்மா மாதாஜி இருக்கீங்களா?
உங்க ஓகே நம்பரோட இதுவும் நான் அவங்களுக்கு கொடுத்துடுறேன் மாதாஜி. ஓகேம்மா ஓகேம்மா. இது இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானம் கொடுன்னு நான் கேட்குறேன்னு வரல. நமக்கு நம்ம இஸ்கானோட கனெக்டடாக இருக்கிற வரைக்கும் எத்தனை நாளைக்கு வேணாலும் நம்மளால தானம் கொடுங்க. 100 ரூபா கொடுங்க. ஒரு பசுமாட்டுக்கு தானம் சாப்பாடு. அன்றைக்கி சாப்பாடு கொடுத்தா நம்ம செத்து போனதுக்கு அப்புறமா நம்மளாம் என்ன பண்ணுறோம், சில இதில் எங்களுதெல்லாம் பிராமின்ஸ் கல்ச்சர் எப்படின்னா செத்து போனதுக்கப்புறம் ஒரு மாடு தானம் கொடுக்கணும்பா. அதுக்கு நம்ம செத்து போனதுக்கப்புறம் கொடுப்பானே, இருக்கிறச்சே மாட்டுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டாக்க அதுவே நமக்கு புண்ணியம் தானே. அந்த மாதிரி நினச்சின்னு தானம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, நான் ஷேர் பண்ணிடுறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது இஸ்கான் மங்களூர் குலையில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. அது ஏரியல் வியூ ஆஃப் நம்ம டெம்பிள். இதுதான் கோஷாலா. நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இது ரொம்ப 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 புண்ணியம். இது பண்ணிட்டேன்னாக்க நமக்கு பர்சனலாக ஒருத்தருக்குமே ஒரு ஃபீட் ஆன் 1 cow 100 ரூபா. அது மாதம் மாதம் நீங்கள் தனியாக 100 ரூபா கொடுத்தாலும் ஓகே. இல்லை ஒரு மாதம் தான் கொடுக்க முடியாதுனாலும் கொடுங்க. அதாவது எல்லாரும் ஐயோ இவ்வளோ கொடுக்குறாளே 100 ரூபா குடிச்சா எதாவது நினச்சிப்பாளோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எல்லாருக்கும் எத்தனை சக்தி முடியுமோ அது கொடுக்கணும். நீங்கள் ஒரு சின்ன கதை ஒன்று கூட சொல்லிடுறேன். ஒரு பண்ணையார் இருந்தாராம். அவர் கையில் எக்கச்சக்கம் பைசாவும். அவர் 5 லட்சம் அப்படின்னு தானம் கொடுத்தாராம். இங்கே வீட்டில் அவருக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒரு மிராசிதார் சின்ன போஸ்ட்டில் இருக்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் கையில் காசு இல்லை. அவர் கையில் எல்லாத்தையும் சேர்த்து வச்ச பணம் ஒரு 50,000 ரூபா தான் இருந்துதான். அவர் என்ன பண்ணாரோ அந்த உட்காந்துருந்த ஒரு குடிசை வீட்டை அதையும் விற்று 75,000 80,000 பணத்தை எடுத்து அதை கொடுத்தாரும். அந்த கல்வெட்டில் அந்த கோயில் கட்டின உடனே அந்த கல்வெட்டில் யாரோட பேர் முதல்ல போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். நீங்கள் மனசார கொடுத்த அந்த ஏழையோட நம்பர் தான் முதல்ல பேர் கல்வெட்டில் போட்டிருந்தது. அதனால் நீங்கள் மொத்தமாக கொடுக்குறாளேன்னு அந்த பெருமைக்கு அந்த இதுவே பண்ண வேண்டாம். நமக்கு மனசுக்கு திருப்தியாக பகவானுக்கு கொடுக்கணும். எதையுமே எதிர்பார்த்துன்னு கொடுக்காதீங்க. பகவான் நீங்கள் கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு தெரியும் எப்பப்போ எந்தெந்த டயத்தில் நமக்கு உதவி பண்ணணும், எப்பப்போ நமக்கு கஷ்டம் கொடுக்கணும், எல்லாம் அவருக்கு தெரியும். நம்மளோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லும் தெரியும். அதனால் அவர் பார்த்து பண்ணுவார். நம்மளோட இது தானம் பண்ணுறது மட்டும்தான். ஓகே. அதுவும் தானம் எதுக்குன்னா இப்போ டெம்பிள் எப்போதுன்னு நான் சொல்லலை. இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சாச்சு. இப்போ யூனிவர்சிட்டி கட்ட ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு அடுத்தது யூனிவர்சிட்டி பற்றி அப்புறமே சொல்கிறேன். இப்போ அன்னதான சேவை அது ஒன்று ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. பெஸ்ட்டு சேவையிலேயே தானம் கொடுக்கறதுலேயே பெரிய நல்ல தானம் இது அன்னதானம் தான். ஒரு பிடி அரிசி எடுத்து அந்த காலத்துல எல்லாம் சங்கராச்சாரியாருக்கு அப்படி பண்ணுவோம் நாங்கள்லாம். அப்போ எப்படின்னா ஒரு பிடி அரிசி எடுத்து ஒரு பானையில் போட்டுருவோம். அந்த பானையில் போட்டு வச்சுன்னா மாத கடைசியில் யாராவது அந்த மடத்துலேருந்து எடுத்துன்னு போயிடுவா. அதை எடுத்துன்னு போனால் அன்றைக்கி கொடுக்குற அன்றைக்கி பார்த்தா 30 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பானை ரொம்ப வழிஞ்சுருவோம். நீங்கள் டெய்லி நம்ம சாப்பாட்டில் ஒரு பிடி, அந்த ஒரு பிடி குறைஞ்சதே தெரியாது அந்த சாப்பாட்டில். புரியுறதா? அந்த கச்சாவாக அந்த அரிசி ஒரு பானையில் சேர்த்துன்னு அதை எடுத்துன்னு போவேன். அதில் 10 கிலோ வரைக்கும் இப்போ கிடச்சிரும். அது எப்படி கிடைக்கும்னு கடவுளுக்கு தான் தெரியும். இதெல்லாம் தானத்தில் அவ்வளோ நல்லது. அந்த மாதிரி சின்ன சின்ன சேவையெல்லாம் பண்ணுங்க. 10 டிவோட்டிக்கு சாப்பாடு ஒரு நாளைக்கு பண்ணோன்னா 500 ரூபா ஆகுது. ஸோ இந்த மாதிரி 100 பேருக்கு கொடுக்குறேன். அந்த 5,000 ரூபா கொடுத்தேன்னா 100 டிவோட்டிஸுக்கு அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வேண்டிக்கு இது 2 கொடுங்க. நீங்கள் வேண்டிட்டு ஸ்பெஷல் இவெண்ட்டுக்கு 24,000 ரூபா முடிஞ்சவா கொடுக்கலாம். தப்பே இல்லை. ஏன் கொடுக்குறேன். அப்புறம் இப்போ சுதாமா சேவைங்க தான் இல்லை இப்போ ரொம்ப மாதம் 500 ரூபா கட்டுங்க. 12 மாதத்துக்கு ஒரு மந்த்லி சேவான்னு பேர் இது. அப்புறம் கூர்ம சேவா, வராக சுதாமா சேவா 1000 3000 5000 வருது. இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் டீட்டெயில்ஸ் யாராவது கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா மோகன்தாஸ் பிரபுவே கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை அவங்க அட்மிட் காதுங்க. இல்லை டைரெக்டாக என்என்டி பிரபுஜிட்டியே பேசிடுங்க. நீங்கள் அவர் எல்லாரோடையும் பேசுவார். அவர் யாரோடையும் பேச மாட்டார்னு நினச்சிக்காதீங்க. இஸ் எ வெரி ஹம்பிள் பர்சன். ரொம்ப பிரசிடெண்ட்டுங்கிற அந்த தலைகர்வமே கிடையாது அவருக்கு. ஈகோ கிடையாது. எல்லாரோடையும் நல்லபடியாக பேசிட்டு இருப்பார். ஓகே. இது இப்போ இந்த யூனிவர்சிட்டி கட்டின்னு இருக்கா. அந்த யூனிவர்சிட்டிக்கு ஹாஸ்டலும் வச்சு பண்ணுறா. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு வேணுங்கிற செலவெல்லாம் இருக்குது. இப்போ அதுதான் இப்போ வேலை நடந்துட்டுருக்கு. அதுக்கு நம்மளால் ஆனது படிக்கிறதுக்கும் கொடுக்கலாம். பகவத்கீதை பாகவதம் தான் சொல்லித்தரப்போகிறா. இந்த புஸ்தகங்கள் எல்லாமும் வாங்கி நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம். இல்லை இந்த புஸ்தகம் வாங்கிறதுக்கு காசு கொடுக்கலாம். மொத்தமாகவே டொனேஷன். ஓகே. இந்த மாதிரி நம்மளால் ஆனதை இந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கணும். நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜியோட நம்பர் கொடுத்துருக்காளா, இதில் போட்டிருப்பாங்க.
உங்கள் இதில் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் ஏதாவது இதெல்லாம் எப்படி எப்படி கொடுக்கறது, ஸ்கேன் பண்ணி இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா கவலைப்படாதீங்க. அவரோட ஜிபே இருக்குது, அதில் டைரெக்டாக அனுப்பிச்சிடுங்க. அப்படியே இல்லை என்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லித்தரேன். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா, மாதாஜிஸ், பிரபுஜிஸ் எல்லாரும் அவங்களால ஆனதை கொடுங்க. தேங்க்யூ ஸோ மச்மா. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி, தேங்க்யூ ஸோ மச் Hare, பிரபுஜி. Hare Krishna Mataji. Thank Hare you so Krishna, much. Thanks Mataji. for explaining. Thank you very much. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ மாதாஜி வந்து நமக்கு இந்த என்னெல்லாம் சேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன். ஸோ அது வந்து ஒன்று இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க, நத்திங் இஸ் கம்பல்சரி. அது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். ஸோ உங்களுக்கே வந்து இஃப் யூ ஃபீல் தட் வந்து யூ ஹேவ் டு கான்ட்ரிபியூட் அப்படின்னா வந்து கண்டிப்பாக யூ கேன் கான்ட்ரிபியூட். ஓகே, பிகாஸ் நம்ம வந்து கம்பல்சரியாக சொல்கிறாங்களா அப்படி அப்படின்ட்டுலாம் நீங்கள் யூ டி நாட் வரி அபவுட் இட். ஸோ உங்களுக்கு ஆக்சுவலி இஃப் யூ ஃபீல் யூ ஷுட். அது ஏன்னா நம்ம வந்து இது பண்ணும்போதும் இப்போ நம்ம இந்த கோர்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க எல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மனசில் சம்டைம்ஸ் தோணும், ஓகே ஐ வாண்ட் டு கான்ட்ரிபியூட் சம்திங் அப்படின்னா ப்ளீஸ் யூ கேன் சூஸ். இந்த சேவை மாதாஜி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட வெப்சைட்லையும் இதெல்லாம் இருக்குது. ஸோ யூ கேன் சூஸ் அந்த லிங்க். அதே மாதிரி மாதாஜியை கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை என்ன கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை பத்மராஜன் மாதாஜியை கான்டாக்ட் பண்ணலாம். பட் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸும் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஓகே, ஸோ வாட் எவர் யூ ஃபீல் ப்ளீஸ் டூ இட். நத்திங் இஸ் கம்பல்சரி. அது நான் திருப்பி சொல்ல வரேன். பிகாஸ் இஸ்கான்ல வந்து we don't want to compel anybody. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. இருக்குன்னு you want to say. That is very clear. Okay. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. அது நான் யாரையுமே கம்பல் பண்ணல. அது ஒரு பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். கம்பல்சரியே கிடையாது. ஓகே, எல்லாரும் மனசார விரும்பி கொடுங்க. ஆனா இதுக்குன்னு வேண்டின்ட்டு கொடுக்க வேண்டாம். ஜஸ்ட் லைக் தட் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் பார்த்துப்பார். ஓகே, ஸ்பான்டேனியஸா இருக்கணும். எது பண்ணாலும் ஸ்பான்டேனியஸா மனசு நிறைந்து நம்ம என்ன விரும்பினா ப்ளீஸ் டூ இட். Nothing is அது நீங்க. ஓகே, தேங்க்யூ பிரபுஜி. என்ன மாதாஜி வந்து நீங்க மல்லிகா மாதாஜி வந்திருக்காங்க பிரபுஜி. யாருமா? ஓகே ஓகே மல்லிகா மாதாஜி. ஓகே, நான் லீவ் பண்ணிக்கிறேன் பிரபுஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, உங்களோட பர்மிஷன்ல ஹரே கிருஷ்ணா. சுகா சேவையை வந்து நான் செஞ்சுட்டு போயிடுறேன். ப்ளீஸ் மாதாஜி. உங்களுக்கு மல்லிகா மாதாஜி தெரியும் நினைக்கிறேன். மல்லிகா மாதாஜி நம்ம சீனியர் டிவோட்டி. இப்போ நம்ம லெவல் 6 பண்றாங்க. அதே மாதிரி நிறைய இது லீட் பண்றாங்க இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம். ஸோ மல்லிகா மாதாஜி நமக்கு வந்து இந்த புக் டிஸ்ட்ரிபியூஷன் இந்த மாதிரி சேவை எல்லாம் இருக்கு. அதை பத்தி எல்லாம் அவங்க வந்து சொல்ல போறாங்க. ஏன்னா நீங்க நினைக்கலாம் திடீர்னு வந்து சேவை இப்போ சொல்றாங்க அப்படின்ட்டு. See, the main reason is நம்ம வந்து towards the end ஆயிட்டோம் நம்ம இப்போ லெவல் 2 கோர்ஸ். ஸோ இந்த லெவல் 2 கோர்ஸ் முடியும் போது நமக்கு பகவத்கீதையை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரியே நம்ம இஸ்கானை பற்றியும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இஸ்கான்ல நம்ம என்னெல்லாம் அவைலபிள், என்னெல்லாம் சேவை செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதோட பார்ட்டாக தான் நம்ம வந்து இந்த கிளாஸில் இதெல்லாம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களுக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் நம்ம. ஓகே, இது பண்ணும்போது என்னன்னா இப்போ நம்ம இது இப்போ 18 சாப்டர் வந்துட்டோம். 18 சாப்டர் வரும்போதே நம்ம மனசுல வந்து சில தாட்ஸ் இருக்கும். ஓகே, எப்படி நம்ம வந்து we can also contribute for a spiritual progress, என்ன என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் மனசுல தோணலாம். ஸோ அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆக்சுவலி இட் வில் ஹெல்ப் யூ ஆல்சோ. ஓகே, இல்லை மற்றவங்க கேட்கும்போது யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து மாதாஜி ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. தட் இஸ் நம்ம வந்து எது செஞ்சாலும் இட் ஹாஸ் டு பி going to somebody who deserving பீப்புளுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். தவிர அன்டிசர்விங் பீப்புளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணா அவங்க செய்யற அந்த பேட் கர்மாவோடைய இது நமக்கும் வந்து சேரும். ஸோ அதனால we will have to do whatever service we feel only to the people in such mood who are devotees. ஸோ அதனால தான் வந்து இந்த இஸ்கான்ல வந்து trying to explain to us என்னென்ன what is possible அப்படின்ட்டு. ஓகே, இதுதான் இந்த பேக்ரவுண்ட். ஓகே, விஜயகுமார் மல்லிகா மாதாஜி ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டி. உங்கள்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
நான் வந்து ஸ்ரீல பிரபுபாதா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்றேன். ஏன்னா அவர் வந்து நமக்கு எப்படி சேவையாற்றி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அவருடைய 69 வயசுக்கு மேல வெளிநாட்டுல போய், அதுவும் ஹிப்பீஸ் எல்லாம் இருக்கிற அந்த இடத்துல போய் ஒரு பெரிய சேவை செஞ்சிருக்கிறாரு. நம்ம இந்தியா வந்து பண்பாட்டுல நிறைஞ்ச இடம், பக்தி நிறைந்த இடம். இங்க வந்து எடுத்து சொல்றது ஒண்ணும் பெரிய கடினமான காரியம் இல்லை. ஆனா அந்த பண்பாடே இல்லாதவங்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வாங்க, கண்டதையும் சாப்பிடுவாங்க, சிகரெட் குடிப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் இடையில கிருஷ்ண பக்தியை கொண்டு வந்தாருன்னா, அவருடைய குரு கொடுத்த ஒரு மரியாதையும், பகவான் கிருஷ்ணர் மேல வச்ச அவருடைய நம்பிக்கை, பகவான் மேல வச்சுக்க அசையாத மகா விசுவாசம் சொல்லப்படக்கூடியது. அந்த நிலையில அவர் இருந்ததுனாலதான் அவரால் வந்து அதை வந்து சிறப்பா வந்து வெற்றிகரமா செய்ய முடிஞ்சது. பவுண்டர் ஆச்சாரியா அவர் தான். முதல்ல இஸ்லானை தோற்றுவிச்சவரே அவர் தான். அவர் வந்து நமக்கு வந்து நிறைய புஸ்தகங்களை எழுதியிருக்கார். அந்த எதுக்காக அவ்வளவு புஸ்தகங்களை நமக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, நாமளும் அவருடைய நிலையை எட்டி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம வந்து ரொம்ப கீழான நிலையில இருக்கிறோம். அந்த நிலையில இருந்து நாமளும் ஆன்மீகத்துல உயரணும்னா அவரோட ஃபாலோயரா நாம இருக்கணும். அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து எடுத்தோம்னா, சாரி பிரபு, ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, செல்லகுமார் பிரபுஜி அன்மியூட் ஆயிட்டே இருக்கு பிரபுஜி, கொஞ்சம் பாத்துக்கோங்க செல்லகுமார் பிரபுஜி. நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. சாரி மாதாஜி. அதாவது பகவத்கீதை எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம 4th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே வரும். இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் மனுரிஷ்வாக, சாரி இந்த ஸ்லோகத்தை மறந்துட்டா. இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் அப்படின்னு சொல்லுவாரு. அது எதனால சொல்றாரு? அந்த விஞ்ஞானம், இந்த அழிவற்ற விஞ்ஞானத்தை ஃபர்ஸ்ட் விவசாயங்கிற அந்த சூரிய கடவுளுக்கு வந்து அவர் உரைச்சிருக்கிறாரு. எப்பன்னா 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி. இந்த பகவத்கீதை வந்து அவ்வளவு தொன்மையானது, அவ்வளவு புராதனமானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. அடுத்த ஸ்லோகத்திலே அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்ரயோ விதுகு ச காலேன மகதா யோகோ நஷ்ட பரந்தப அப்படிங்கிறாரு. விவசாயனுக்கு சொன்னதை வந்து அவர் மனுவுக்கு சொன்னாரு. தன்னுடைய மகனான மனுவுக்கு, மனு மூலமா இஷ்வாகு குலத்துக்கு வந்தது, ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த குலத்துக்கு. ஆனா அந்த தொடர் விட்டு போனதுனால உனக்கு நான் இப்ப மறுபடியும் சொல்றேன் அர்ஜுனா அப்படின்னு வந்து குருஷேத்திர வரல துவாபர யுகத்துல 5000 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பகவான் வந்து பகவத்கீதையை உரைச்சிருக்கிறாரு. எதுக்காக சொன்னாரு அப்படின்னா, அந்த கீதையோட முக்கியத்துவம் அவ்வளவு சிறப்பானது. அது வந்து ஒரு லைஃப் மேனுவல். அது ஒரு நமக்கு ஆன்மீக விஞ்ஞானம்னே சொல்லலாம். வாழ்க்கை பாடமா இருக்கு. நம்மளெல்லாம் வந்து இந்த சம்சார சாகரத்துல இருந்து விடுவிக்கக்கூடியது. தினம் நம்ம அதுல இருந்து ஒரு புதிய கருத்துக்களை நம்ம கத்துக்கலாம். படிக்க வந்து நமக்கு புதிய விஷயம் வந்து கிடைக்கும். நம்மளுடைய லைஃப்ல என்ன பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளிவரத்துக்கு அது உதவி செய்யும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதை வந்து நம்ம வந்து விட்டுடாம நம்ம படிக்கணும். இப்ப நீங்க எல்லாமே லெவல் 2 முடிச்சு அடுத்த லெவல் 3க்கு போறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது பக்தி சாஸ்திரி நிலைக்கு உயர்ந்துட்டு வர்றீங்க. இன்னும் மேல நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா நம்ம தினமே ஒரு சாப்டர் எடுத்து வச்சுட்டு நம்ம படிக்கலாம். அது அடுத்தது வந்து பாகவதம். அது வந்து காலையில 5:30 மணிக்கு ஷார்ட் பாகவதம் கிளாஸ் நடக்குது. 6:30 மணில இருந்து 7:30 8 வரையிலும் டீப்பா சொல்றாங்க. பாகவதம் கிளாஸ் போகுது. அந்த பாகவதம் ஸ்ரீமத் பாகவதமும் ஸ்ரீல வியாசதேவரால் எழுதப்பட்டது. அது எதுனா முழுக்க பகவான் கிருஷ்ணரை பற்றிய சரித்திரம் தான். அதோட இல்லாம அவர்களுடைய பக்தர்களை பற்றியது, அவர் பக்தியை பற்றியது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அந்த பாகவதம். எடுத்துன்னு ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே வந்து வியாசருடைய பிரேயர் தான் இருக்கும். அப்புறம் அர்ஜுனனுடைய பிரேயர்ஸ், குந்தி மகாராணியோட பிரேயர்ஸ், பீஷ்ம பித்தாமகர், கோபியர்களுடைய பிரார்த்தனை, அப்புறம் நாகக்கன்னியர்களோட பிரார்த்தனை, இப்படி நிறைய பிரார்த்தனைகள். அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் படிக்கிறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம எப்படி பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணலாம் அப்படிங்கறத நமக்கு வந்து அது ஒரு வழிகாட்டியா இருக்கும். அந்த நிலையில அது உணர முடியும். விதுர நீதி இருக்குது. பகவான் கிருஷ்ணருக்கு வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவத்கீதை கொடுத்த மாதிரி விதுரனுக்கு வந்து நீதியை சொல்லியிருப்பாரு. அது 11வது கேட்டோல. அப்புறம் நிறைய வந்து பரீட்சித் மகாராஜாவுடைய வாழ்க்கை வரலாறு, பிருது மகாராஜா, துருவ மகாராஜா, அம்பரீஷ் மகாராஜா, இப்படி அவங்களுடைய பெரிய சரித்திரங்கள்லாம் நிறைஞ்சது. ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். மேல வந்து சுகருக்கும் பரிச்சயத்துக்குமான உரையாடல்,
சூத கோஸ்வாமிக்கும் சவுனகருக்குமான உரையாடல், விதுரருக்கும் மைத்திரேயருக்குமான உரையாடல், வியாசருக்கும் நாரதருக்கும் பிரம்மாவுக்கும் இடையிலான உரையாடல், இப்படி நிறைய சம்வாதங்கள் இருக்கும். மொத்தத்துல அதுல பொக்கிஷமான ஒரு நூலுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது சைத்தன்ய சரிதாமிரம். அது நம்ம 500 வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றின சைத்தன்ய மகாபிரபு, அவருக்கு சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே, அவருடைய வாழ்க்கை வரலாறு சைத்தன்ய சரிதாமிரம். காலையில 6 to 6:30 கிளாஸ் நடக்குது. அந்த வகுப்புலயும் நீங்க எல்லாருமே கலந்துக்கணும். அந்த புக்ஸ் எல்லாமும் ஒரு செட் ஆஃப் புக்ஸ், பாகவதம் செட் ஆஃப் புக்ஸ் இருக்கு, சைத்தன்ய சரிதாமிரம் இருக்கு, பக்தி சாஸ்திரி செட் ஆஃப் புக்ஸ் இருக்குது. அதனால அவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. நீங்க எல்லாம் யூஷோ நெக்ட் ஆஃப் டிவோஷன், நெக்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இதெல்லாம் நீங்க படிப்பீங்க என்னதான் நினைக்கிறேன். அந்த புக்ஸ் எல்லாம் அன்னில அவர் ஒரு 70க்கும் மேற்பட்ட புஸ்தகங்கள் அவர் எழுதியிருக்கிறாரு. அதுல நான் கொஞ்சத்தை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி கூட வச்சுக்கலாம். வேணாலும் கிருஷ்ணா, இந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படிங்கிறது கிருஷ்ணா புக் இருக்குது. அது அப்படியே 10th கேண்டோட சுருக்கம் தான். அது பாகவதோட 10th கேண்டோட சுருக்கமா அதுல எழுதியிருக்காரு. தன்னை அறியும் விஞ்ஞானம், அறிவின் அரசன், கிரகங்களுக்கு எளிதான பயணம், கிருஷ்ணருக்கான வழியில், பக்குவமான கேள்விகளும் பக்குவமான பதில்களும், யோகத்தின் பூரணத்துவம், வேதம் வழங்கும் அறிவு, சவால், அமைதியான வாழ்வுக்கு வழி, உபதேசாமிர்தம், உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது, கிருஷ்ண உணர்வு ஈடு இணையற்ற வரம், கிருஷ்ணர் இன்பத்தின் இருப்பிடம், கீதாச்சாரம், வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் பாடல்கள், கிருஷ்ண உணர்வும் கிறிஸ்துவமும், பக்தி ரசாமிர்த சிந்து, குந்தி மகாராணியின் போதனைகள், பகவான் ஸ்ரீ கபிலரின் யோக முறை, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அப்பால், பக்தி யோகம், ஸ்ரீ பிரம்ம சம்ஹிதை, ஆன்மீக வாழ்க்கை, கிருஷ்ண உணர்வு மிக உன்னத யோகம், பக்குவ நிலைக்கான வழிகாட்டி, நாரத பக்தி சூத்திரம், ஸ்ரீ டீச்சிங் ஆஃப் சைத்தன்யா, இப்படி எக்கச்சக்கமான புஸ்தகங்கள் அவர் நிறைய எழுதியிருக்காரு. அதெல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி புஸ்தகம் தான். மேக்சிமம் பாத்தீங்கன்னா 50ல இருந்து 100க்குள்ளதான் இருக்கும் புக்ஸோட ரேட்டு. இந்த புக்குக்கு போடுற காசு நம்ம நம்மளோட அறிவுக்கு, நம்மளோட ஆன்மீகத்துக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்குது, நம்ம அறிவை விருத்தி செய்யறதுக்கான ஒரு வழி. அது அந்த பைசா வீணாவே போகாது. அதுவும் இல்லாம அந்த ஒவ்வொரு பைசாவும் பகவான் கோயிலுக்கு போய் சேருது, இஸ்கான் டெம்பிளுக்கு உதவுது. அந்த மாதிரி வகையில பார்த்தா நம்ம ஒவ்வொரு தரமும் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் ஒவ்வொரு புக்கு, சின்ன சின்ன புக்கு ஒண்ணு நம்ம வாங்கிட்டு நம்ம படிச்சு நம்ம அறிவை விருத்தி பண்ணிக்கலாம். கூடவே ஆன்மீகத்துல அடி எடுத்து வைக்கலாம். இத்தனைக்கும் உதவுது அது. அதனால நம்ம இதெல்லாம் நம்ம வாங்கி அதை நம்ம படிக்கிறது நம்மளுடைய கடமையா எடுத்துக்கணும். இதெல்லாம் ஏன் படிக்க சொல்றோம்னா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் எலிவேஷனுக்காகத்தான் இத்தனையும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி ஒருவேளை வாங்க முடியாத வசதி இல்லை அப்படிங்கிறவங்க வேதா பேஸ்ல இருக்கு இந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நீங்க அதுலயும் படிக்கலாம். ஆன்லைன்ல வெப்சைட் மூலமா வீட்டுல இருந்தபடியும் நீங்க வர வச்சு வாங்கி படிச்சுக்கலாம். இதை சொல்றதுக்காக தான் வந்தேன். இதுல ஏதாவது உங்களுக்கு எப்படி வாங்குறது கொள்றது அப்படின்னு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்னகிட்டயோ இல்ல உங்க கிளாஸ் அட்மின்ட்டையோ யார்கிட்ட வேணாலும் கேட்டாலுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு உங்களோட நேரத்தை நான் எடுத்துக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மதிகா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். நீங்கள் எல்லா புக்ஸ் நம்ம எப்படி என்னெல்லாம் அவைலபிள் ஒரு கம்ப்ளீட் ஓவர்வியூ நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ அது டெஃபினட்டாக எல்லா டிவோட்டிஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இதை எடுத்து சொல்லும்போது தான் சிலவங்க பண்ணால் ஃபஸ்ட்டு தெரியும் இவ்வளோ புக்ஸ் இருக்கா, அது எங்கே கிடைக்கும், இல்லை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ தட் இஸ் குட். தேங்க்ஸ் ஃபார் திஸ் ப்ரெசன்டேஷன் மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லீலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி. நான் லீவ் வைக்கிறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. தண்டவத் பிரணாமம். தண்டவத் பிரணாமம். ஸோ இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இனிஷியேட்டிவ் எதற்காக அப்படின்னா நம்ம அந்த லெவல் 2 முடிகிற டைமில் நம்ம என்னெல்லாம் அவைலபிள் இருக்குது நமக்கு. இப்போ நம்மளுடைய அறிவை வளர்த்துக்க வேண்டி இருக்கிறது புக்ஸ் இல்லையா, அந்த புக்ஸ் என்னெல்லாம் புக்ஸ் அவைலபிள், எங்கே கிடைக்கும், அதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் இது தெரியல. வேதாபைஸ் தெரியும் இல்லையா, எல்லாருக்கும் தெரியுமா? வேணா ஒரு குயிக்காக உங்களுக்கு காமிச்சேன் 2 மினிட்டு.
தெரியாதுங்க பிரபுஜி. தெரியாதா? டோன்ட் வரி, நான் காமிக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புக்ஸும் உங்களுக்கு கிடைக்குது இங்கிலீஷில். அது உங்களுக்கு காமிக்கிறது ஈஸி வே, அது எப்படி அப்ரோச் பண்ணலாம்னு காமிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறது ஒரு ப்ரௌசர், கூகுள் இருக்கு இல்லையா? கூகுளில் வந்து நான் வந்து ஒரு இது ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூகுள் இல்லை மைக்ரோசாஃப்ட் இது இருந்தாலும் இல்லையா, அது நீங்கள் அந்த ப்ரௌசர் ஓப்பன் இந்த மாதிரி வரும் இல்லையா? ஓப்பன் பண்ணும்போது இங்கே நீங்கள் என்ன டைப் பண்ணணும்னா வேதா பேஸ், VEDABASE அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி வரும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பிரபுபாதர் புக்ஸ் தான். வேதா பேஸில் இருக்கிறது ஃபுல்லாக பிரபுபாதரோட புக்ஸ் தான். பார்த்தீங்கன்னா பகவத்கீதை இருக்கு, இது வந்து பாகவதம், சைத்தன்ய சரிதமிருதா, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், கிருஷ்ணா புக்கு. இதுதான் அந்த 10th கேம்டோ இது இருக்கு இல்லையா, 10வது பாகவதத்தோட 10வது அத்தியாயம் தான் கிருஷ்ணா புக். ஆக்சுவலி நம்ம இதுலலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸே இருக்கு கிருஷ்ணா புக் ரீடிங் அப்படின்ட்டு. அப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈசோ உபனிஷத், சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், பியாண்ட் பர்த் அண்ட் டெத், பக்தி, பிரம்ம சம்ஹிதா, அப்புறம் சிவிலைசேஷன் அண்ட் டிரான்சிடென்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன புக். இது ஒன்று நம்ம இதை கிளிக் பண்ண, எதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் அந்த மாதிரி தெரியும். ஜேர்னி ஆஃப் செல்ஃப் டிஸ்கவரி அப்படின்னா ஒரு சாப்டரில் இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இன்ட்ரடக்ஷன் அப்படின்னா இன்ட்ரடக்ஷன் இது வந்துடும். இப்போ நமக்கு வந்து தமிழில் படிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த ஸ்க்ரீன் தெரியுது இல்லையா, இந்த ரைட்டில் இந்த 3 டாட் இருக்கும் இல்லையா, இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டிரான்ஸ்லேட்னு வரும். இங்கே டிரான்ஸ்லேட் அனுப்பிச்சிங்கன்னா இங்கே நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தமிழ், நான் இங்கே தமிழ் பார்த்தேன், தமிழ் அப்படின்னு போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழ் ஆகிடும். இப்போ தமிழில் படிக்கிறவங்க தமிழில் படிக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரிஜினல் இங்கிலீஷில் பார்க்குறவங்க இங்கிலீஷில் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து எல்லா பிரபுபாதருடைய புக்ஸும் நமக்கு ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஓகே, ஸோ அது வந்து எல்லாரும் வந்து யூஸ் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஹார்ட் காப்பி புக்ஸ் வாங்க முடிஞ்சா புக் வாங்கி வச்சு அதுலேருந்து ரெஃபர் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒரு ரெஃபரன்ஸ் அது குறித்து எழுதி வைக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து புக் எப்பவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லை உங்களுக்கு வந்து ஆன்லைனில் பார்த்தா போதும் தான், நீங்கள் இது வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் ஃப்ரீ தான், இதெல்லாம் ஃப்ரீ. ஆன்லைனில் பார்க்குறது நிறைய புக்ஸ் இருக்கும் எல்லாம். ஓகே, குந்தி ப்ரேயர்ஸ் இருக்கு, டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் கபிலா இருக்கு, அஜாமிலா ஸ்டோரி, செகண்ட் சான்ஸ், டீச்சிங்ஸ் ஆஃப். ஸோ நம்ம வந்து இந்த கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்கோம் அதெல்லாம். அது தவிர எல்லாரும் இந்த ஏதாச்சும் ஒரு புக் எடுத்து நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். பிரபுபாதர் வந்து எதை மீன் பண்ற, என்ன மீன் பண்றான்னு அந்த இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ ராமாயணத்தோட ஓவர்வியூ இருக்கு, மகாபாரத்தோட ஓவர்வியூ இருக்கு, எல்லாம் இருக்கு. ஓகே, ஸோ வேதா பேஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி புக்கு வாங்கும்போது டெஃபினட்டாக நீங்கள் ஹார்ட் காப்பி புக்ஸும் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் டிஸ்கவுண்டில் வாங்கினீங்கன்னா யூ வில் கெட் வெளியே விட கொஞ்சம் சீப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் வந்து பாகவதம், பகவத்கீதா, சைத்தன்ய சரிதமிருதா இந்த ஹார்ட் காப்பி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பகவத்கீதாவும் பாகவதம் வீட்டில் இருக்கிறது கிருஷ்ணர் இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம வீட்டில் முன்னாலேயும் இஸ்கானுக்கு வரதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும் இல்லையா, வீட்டில் ஒரு பாகவதம் பகவத்கீதா கண்டிப்பாக இருக்கும். அது நம்ம இருக்கிறது எப்பவும் பெட்டர், ஏன்னா கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி. ஸோ டூ தட். உங்களுக்கு எது உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி பண்ணுங்க. இது நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லலாம். இப்போ நமக்கு மட்டும் இந்த அறிவு கிடையாது, மற்றவங்களுக்கும் டிவோட்டீஸ்க்கும் சரி. இல்லை நம்ம வந்து கடவுள் பக்தி இருக்கு, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, அவங்களுக்கும் சொல்லலாம். அவங்களும் இது படித்து அதுலேருந்து அவங்களுக்கு டிவோட்டி ஆகிறது வாய்ப்பு சொல்லுங்க. ஓகே, புக் டிஸ்ட்ரிபியூஷன், இந்த புக்கை பற்றி இது. ஓகே, ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். நம்ம லெவல் 2 முடிச்சு போகிற டைமில் நமக்கு இந்த இது தெரிஞ்சிருக்கும். ஓகே குருஜி, அந்த ராதிகா சொல்லுங்க மாதாஜி மேடம். சைவம் எடுக்கிறாங்கல்ல, ஆமாம், ராரா போறா நம்ம வரும். ஒரு என்ன மாதிரி மாதிரி ஏயா வரும்ல.
ஒரு மாதிரி இதா இருக்கும். ஒரு ரைமா சொல்லுவாங்களே அவங்க சைதாபுரம். பெங்காலி பெங்காலி மேட் தானே மாதாஜி? அது ஆமா பெங்காலி மெட். தமிழ், ஆமா சொல்லுங்க. அது தமிழ்ல இங்கிலீஷ்ல வருது இல்லையா? தமிழ்ல கிடையாதா? இருக்கு மத்த தமிழ்ல வந்து வேற பப்ளிகேஷன் இருக்கு, தமிழ்ல வாங்கலாம் அது. அது வந்து நீங்க ஆன்லைன்ல இல்ல, நீங்க வந்து இது வாங்கலாம். நீங்க வந்து சைத்தன்ய சரிதாமிர்தா புக்கை இங்க இஸ்கான்ல இருந்து வாங்கலாம் தமிழ்ல. இருக்கு, தமிழ் லாங்குவேஜ்ல இருக்கான்னு கேக்குறேன். இருக்கு இருக்கு, எனக்கு தெரிஞ்சு இருக்கு. ஓகே பிரபுஜி, ஏதாவது அது இங்கிலீஷ்ல வர்றதுனால டக்குன்னு இந்த லாங்குவேஜ் வந்து எழுத்துக்குட்டி ஒரு மாதிரி அவ்வளவு ஃப்ளூயன்சி எனக்கு வராது. ஓ உம் சரி. அது கரெக்ட் Okay. ஒரு மாதாஜி. மாதிரி தமிழா இருந்தா டக்குன்னு வரும், அதை விட ஃபாஸ்டா வரும், அதனால. ஆமா கரெக்ட் கரெக்ட். கண்டிப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். அது நம்ம செக்கும் பண்ணிக்கலாம் இங்க நெட்ல ஆன்லைன்ல வரல, ஆன்லைன்ல போட்டு பாக்குறேன் வரல. அப்படியா? நானும் பாக்குறேன் மாத்தாடி. இருந்தா எனக்கு அந்த இது சொல்லுங்களேன் எனக்கு. கண்டிப்பா தேங்க்யூ சரி. மாதாஜி, பிரபு இந்த தமிழ்ல சொல்லுங்க பிரபு. சில நேரத்துல மதுரை, திருநெல்வேலி, பெரியகுளம் இவங்க இந்த இஸ்கான்ல இருந்து தமிழ்ல நிறைய புக்கு கிடைக்குதுங்க மாதாஜி. ஓகே. சங்கரன் பிரபுஜி முடிஞ்சா ஒண்ணு பாருங்களேன், இருந்ததுன்னா செக் பண்ணுங்க, இல்ல இருந்ததுன்னா குருஜி, இப்ப டிவோட்டிஸ் நான் யூஎஸ்ல இருக்கிறதுனால புக்கு வாங்க முடியல. நான் அங்க இருந்திருந்தேன்னா வாங்கிடுவேன். வாங்கி வச்சிருக்கேன் இல்ல. நிறைய புக்ஸ் எல்லாம் வீட்டுல. அங்கிருந்து இங்க எடுத்துட்டு வர முடியல. திருப்பி ஓகே 6 ஓகே months ஓகே கழிச்சு மறுபடியும் மார்ச்ல போவேன், அப்ப வந்து வாங்கிடுவேன். பட் அது வரைக்கும் என்னால சரி. ஃபாலோ பண்ண முடியலையே. அவங்க கிளாஸ் நடத்தும் போது நான் வாயை திறக்காம உட்கார்ந்துருக்கேன். இதனால அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க மாதா, நீங்க ஆன்லைன் அவங்க பிளேலிஸ்ட் இருக்குல்ல, அதுல இருந்து கேட்கலாம் மாதாஜி. ரிலாக்ஸ்டா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பிளேலிஸ்ட்டும் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட புரிதல் பெட்டரா இருக்கும். இல்ல புரியுது. பட் நான் எனக்கு ஆ, அவங்களோட பிரசன்ட்ல படிக்கணுங்கும் போது தமிழ் அப்ப வரல, கரெக்ட். அதுக்காக கஷ்டமா இருக்கு. புரியுது புரியுது புரியுது. அதுக்கு நான் சொன்ன வழி பெட்டர் மாதாஜி. நான் என்ன சொன்னேன் இல்லையா, நீங்க என்ன பண்றீங்க, வேதா பேஸ் போங்க மாதாஜி. ம், இந்த வேதா பேஸ் போயிட்டு சைத்தன்ய சரிதாமிர்தா கிளிக் பண்ணீங்கன்னா சைத்தன்ய சரிதாமிர்தம். இப்போ நான் வந்து மத்திய லீலால 15th சாப்டர் 20th சாப்டர் எடுக்கிறாங்கன்னா மத்திய லீலா சாப்டர் 20 எடுத்துங்க. அப்புறம் வந்து அந்த 20 சாப்டர்ல எடுக்கிறாங்கன்னா நான் நெட்ல இப்போ போய் நீங்க பார்த்தேன் குருஜி, இங்கிலீஷ்ல தான் வருது, தமிழ்ல வர நான் சொல்றேன் நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன். நீங்க இந்த மாதிரி மாட்டேங்குது. எடுத்துடுறீங்க இல்லையா, எடுத்துட்டு ஆ, இந்த ரைட் சைட்ல 3 டாட் இருக்கு இல்லையா, ம், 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 அந்த 3 டாட் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ம், இது விண்டோ ஓப்பன் ஆகும். கீழே ம், டிரான்ஸ்லேட்னு ஒன்று இருக்கு, அதை ப்ரெஸ் ம், பண்ணுங்க. அப்புறம் அதுல இங்கிலீஷ், தமிழ் இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் வரும். நீங்க தமிழ் சூஸ் பண்ணிட்டு தமிழ் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க தமிழ்ன்ட்டு. ம். தமிழ் அப்படின்னு கிளிக் பண்ணேன்னா இது அப்படியே டிரான்ஸ்லேட் ஆயிடும். ஓகே பிரபுஜி, பாத்தீங்களா? ஓகே. ஓகே, பார்த்துட்டேன், இந்த பண்ணி பார்க்கறேன். பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு எந்த புக் இருந்தாலும் நீங்க அதை இன்னொரு லாங்குவேஜ்க்கு நீங்க அதை இந்த டூல் யூஸ் பண்ணிட்டு நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஓகே, பாத்தீங்கன்னா அந்த ஸ்லோகம் ஓ, பாத்தீங்களா வந்து வருது. ஓகே ஓகே ஓகே. அந்த மாதிரி. தேங்க்யூ குருஜி. ஹரே கிருஷ்ணா. அதனால தான் இந்த ரொம்ப முக்கியம் நினைச்சிட்டு இந்த மாதிரி கிளாஸ்ல இந்த முடியறதுக்குள்ள இந்த மென்னெல்லாம் நம்ம இஸ்கான்ல பண்றோம் எல்லாருக்கும் எடுத்து சொல்றதுக்கு வேண்டிதான் இந்த இது பார்த்தோம். தான் மல்லிகா மாதாஜி வந்து சொன்னாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து மங்கள மாதாஜி வந்து சேவைகளை பற்றி சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் டைம் இருக்கு, நம்ம இன்னைக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் ஸ்லோகம் பார்க்கலாம். நாளைக்கு நம்ம கன்க்ளூஷன். ஓகே, நாளைக்கு நம்ம இந்த நம்மளோட கோர்ஸ் கன்க்ளூஷன் லெவல் 2. ஓகே, அப்போ நாளைக்கு என்னுடைய வேண்டுகோள் என்ன, எல்லாரும் கண்டிப்பாக வீடியோ ஆன் பண்ணுங்க ப்ளீஸ். ஏன்னா நம்ம எல்லாரும் தெரியும் நம்ம யார் என்னன்ட்டு, அதுக்காக சொல்றேன் நான். ஓகே, அதே மாதிரி கீர்த்தன் நாளைக்கு 2 பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு 7:45 நம்ம ஜாயின் பண்றோம். இது பண்ணதுக்கு அப்புறம் சாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் கீர்த்தன், அப்புறம் நம்ம கிளாஸ் செஷன் முடிக்க போறோம். நாளைக்கு 2 கிளாஸ் இது பண்ண போறோம். ஓகே, குட். ஸோ இப்போ நம்ம வில் கோ பேக் டு த கிளாஸ். ஸோ பிரபுஜி நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நம்ம என்ன எடுத்தோம் அப்படின்ட்டு up to 71 வரைக்கும் என்னன்னு பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணாரு நமக்கு. இப்போ நம்ம
72 ஸ்லோகம் பார்க்க போறோம் இப்போ ஸ்ட்ரெயிட் அவே. அதுக்கு முன்னாடி ப்ரேயர் சொல்லல. அது ஒரு பெரிய இது. நம்ம ப்ரேயரோட ஆரம்பிச்சிருக்கணும், ஆனால் இன்னைக்கு நம்ம ப்ரேயர் இல்லாமல் ஆரம்பிச்சிடும். ஸோ தட் இஸ் ஸோ ஐம் ஜஸ்ட் பெக்கிங் பார்டன் டு ஒன்று குருக்களுக்கும் ஆல் த டிவோட்டிஸ். வி ஷுட் ஹவ் ஸ்டார்டட் வித் தி ப்ரேயர்ஸ். இப்போ நம்ம கிளாஸ் வந்து ப்ரேயரோட ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदाधिकम्. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी सुषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी इति नामिनि. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. तो நம்ம இன்னைக்கு ஸ்லோகம், that is 18th chapterல 72nd ஸ்லோகத்திலிருந்து நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். இப்போ 18வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்னன்னா, 1வது இருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா கர்மம் மற்றும் ஞான யோகத்தினுடைய சுருக்கம் பார்த்தோம் நம்ம. அப்புறம் முக்குணங்களை பற்றி நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் அப் டு 40 இல்லையா. முக்குணங்களை வந்து அப் டு 40 பார்த்தோம் நம்ம. ஓகே, ஸோ அப்புறம் நம்ம 41ல இருந்து 55 வரைக்கும் என்ன செயல்படுபவர்களையே பக்குவமானவர்கள் யார், அதை பற்றி பார்ப்போம் நம்ம. அப்புறம் பகவானுக்கான அன்பு, அப்புறம் இறுதி விளைவு என்னன்னு 67ல இருக்குது. இப்போதான் வந்து பகவான் டெஃபினட்டா என்னன்னு அப்படின்னு ப்ராமிசஸ் கொடுக்குறாரு. ப்ராமிசஸ் மட்டும் இல்லாது அதுதான் அப்படி அத்தாரிட்டேட்டிவா அவர் சொல்றாரு. தட் இஸ் எல்லா பலன்களையும் எல்லாரையும் பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும், எல்லாரையும் காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னார். அவருடைய பக்தன் வந்து ஒருபோதும் வந்து உயரத்தில் ஆழ்வதில்லை அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஸோ அது பிரபுஜி வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு சமரைஸ் பண்ணும்போது. ஓகே, ஸோ 72nd ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் பிரபுஜி. ஓகே, படிங்க சார். ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கட்சித் ஏதத் ஸ்ருதம் பார்த்த த்வை காக்ரேன சேதஷா கட்சித் அஜ்ஞான சம்மோக பிரணஷ்டஸ் தே தனஞ்சய. ருதாவின் மகனே, செல்வத்தை வெல்வோனே, நீ இதனை கவனமான மனதுடன் கேட்டாயா? உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கிவிட்டதா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன பகவான் கேட்கிறாரு, அர்ஜுனனை வந்து எப்படி கேட்கிறா? பிருதாவின் மகனே. பிருதாவின் மகனேன்னு சொல்லும்போது அர்ஜுனுடைய பரம்பரையில பேக்ரவுண்டை பத்தி சொல்றார். பிருதாவின் மகனே, செல்வத்தை வெல்வோனே, தனஞ்சயா அப்படின்னா செல்வத்தை வெல்வோனே அப்படின்னு. நீ இதனை கவனமாக மனதுடன் கேட்டாயா? எதனை? அவருடைய உபதேசத்தை நீ வந்து கவனமான மனதுடன் கேட்டாயா?
உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கி விட்டதா அப்படின்ட்டு பகவான் கேட்கிறார். ஸோ இது வந்து நம்ம மெசேஜ் என்ன, நீ இதனை கவனமாக மனிதனும் கேட்டாயா அப்படின்ட்டு கேட்கும்போது என்ன, தட் இஸ் ஒரு குரு கிட்ட இருந்து ஒரு சிஷ்யன் வந்து கேட்கும்போது, அவருடைய உபதேசங்களை கேட்கும்போது கவனமாகவும் இருக்க வேண்டும், வந்து மனதை அதில் செலுத்தி கேட்க வேண்டும், பணிவுடன் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு இதுல இருந்து நமக்கு தெரிகிறது. சரி, கவனமாக கேட்டாயா, அப்படி கேட்டாதான் அந்த நம்மளுடைய குரு என்ன சொல்ல நினைக்கிறாரோ, என்ன வந்து அவர் எதிர்பார்க்கிறாரோ அது நம்ம மனதில் பதியும். இல்லாட்டி என்ன ஆகும், குரு ஏதோ சொல்றாரு, நான் ஏதோ கேட்கறேன்னு சொல்லி மனசுல அது பதியாது. ஸோ நம்ம எதோ கிளாஸ் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நீங்க ரொம்ப நீங்க எங்கள்கிட்ட ஸ்ரத்தையா கேட்குற மாதிரி கேட்கணும். நம்ம தட் இஸ் குருஜி, வெரி இம்பார்ட்டன்ட். சொல்லுங்க மாதாஜி. நீங்க எங்களுக்கு கேக்குறீங்கல்ல, புரிஞ்சுதா? நான் சொல்றது தெரியுதான்னு கேக்குறீங்களா? அந்த மாதிரிதான் அவர் கேட்டிருக்கேன். இது ரொம்ப முக்கியம். என்னன்னா நம்ம வந்து ப்ரோக்ரஸ் ஆகும் டைம்ல இந்த புரிதல் நடந்ததா, இல்லை சம்டைம்ஸ் வந்து சிலது கடினமாக இருக்கலாம், இல்லை சிலது சரியா புரியாம இருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கவங்களுடைய கடமை. தட் இஸ் அவருடைய சிஷ்யர்களுக்கு தான் சொல்லுறது போய் சேர்கிறதா இல்லையா கேட்கறது கேட்குது. அதே மாதிரிதான் சிஷ்யனோட கடமை கவனமாக மனதில் கேட்டு அதை புரிந்து கொண்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் அதை கேட்டு இருக்கிறது, அது சிஷ்யனோட கடமை. அதுதான் இங்கே கிளியரா எடுத்து வைக்கிறார். ஸோ உனது அறியாமையையும் மயக்கமும் தற்போது நீங்கி விட்டதா கேட்கிறார். ஸோ இத்தனை எடுத்து வைத்து இருக்கிறார். ஸோ இதெல்லாம் நீ கேட்டேப்பா அர்ஜுனா, உன்னுடைய அறியாமையும் மயக்கமும் எல்லாம் நீங்கி விட்டதா அப்படின்ட்டு அவரு கேட்கிறார். ஸோ இங்க என்ன சொல்றாரு, மாணவர் புரிந்து கொண்டாரா என்று சோதித்து பார்க்கவும், தேவைப்பட்டால் மறுபடியும் சொல்லவும். இது வந்து ஒரு குருவனுடைய கடமை. யாருக்கு வந்து நம்ம டிஸ்கஸ் நம்ம வந்து ப்ரீச் பண்றோம், மற்றவங்களுக்கு ப்ரீச் பண்ணும்போது நம்ம சொல்றது வந்து அவங்களை போய் சேர்கிறதா, கரெக்டான முறையில் போய் சேர்கிறதா, இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கா, இந்த டவுட் இருந்தால் வந்து நம்ம கண்டிப்பாக அதை கிளாரிஃபை பண்ணி ஆகணும். அது குருவனுடைய கடமை. ஸோ கிருஷ்ணரை குருவாக அடைந்த அர்ஜுனன் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி இல்லையா? ஸோ ஸ்ரீல பிரபுபாதை போன்ற குருவை அடைந்த நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் பார்த்தீங்க இல்லையா? அந்த இவ்வளோ புக்ஸ் நமக்கு வேண்டி எழுதியிருக்காரு. இந்த ஒவ்வொரு புக்கும் பகவத்கீதை, பாகவதம், அது பக்தி இது பிரம்ம சமீதை, இதெல்லாம் மேற்கோள் எடுத்து அவர் நமக்கு அப்படியே அளித்திருக்கிறார். இத்தனை நிறைய புக்ஸ் நம்ம படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பிரபுபாதருடைய புக்ஸை படித்தாவே நமக்கு வேண்டிய எல்லா இது தட் இஸ் புக்ஸில் இருந்து, தட் இஸ் நம்மளுடைய கிரந்தங்கள் இருக்கிற சாராம்சம் நமக்கு புரிஞ்சிடும். சொல்ல போனா வந்து சொல்லுவாங்க இல்லையா, வாழைப்பழத்தை உரிச்சு நம்ம கையில கொடுத்துருக்காரு, சாப்பிட சொல்றாரு பிரபுபாதர். அந்த அளவுக்கு வந்து நமக்கு எல்லாருக்கும் அவரு ஹெல்ப் இதை பண்ணி வழிவகுத்திருக்கிறார், ஆன்மீகத்தில் முன்னேறத்துக்கு. ஸோ நம்ம கடமை என்ன, அதை நாம் அந்த ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும். பிரபுபாதருடைய புத்தகங்களை எல்லாம் படித்து நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும். டவுட் இருந்தால் நம்மளுடைய குருக்கள்கிட்ட கேட்டு நம்ம வந்து அவர்கள் வழிகாட்டுதல்படி நம்ம முன்னேற வேண்டும். ரொம்ப கிளியரா இருக்கு. ஓகே, 73 வாசிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, வாசிக்கலாமா? வாசிக்க மாட்டேன். அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோஹ ஸ்மிருதிர்லப்தா த்வத்ப்ரசாதான் மயாச்யுத ஸ்திதோ அஸ்மி கத சந்தேஹ கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையினால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். அர்ஜுன் என்ன கூடுறாரு, சிஷ்யன்ல அவர் என்ன சொல்றாரு, எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடைய இன்ஃபாலிபிள் இல்லையா? இந்த வீழ்ச்சி அடையாதவர், அதுக்கு சமஸ்கிருத சொல்லு என்ன? இன்ஃபாலிபிள் அப்படின்னு அச்சுதன் நினைக்கிறேன் பிரபுஜி. அச்சுதா. அச்சுதா.
ஓகே, வீழ்ச்சி அடையாதவர் அச்சுதர். ஓகே, அஜித்தா என்ன அப்படின்னா எதிரிகள் இல்லாதவர். ஓகே, அது அஜித். அச்சுதா அப்படின்னா இன்ஃபாலிபிள் அப்படின்னு வீழ்ச்சி அடையாதவரே. எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது இல்லையா, அவருக்கு மனதில் இருந்த கலங்கங்கள் எல்லாம் தீர்ந்து தங்களது கருணையால் நான் என் நினைவை மீண்டும் பெற்றுள்ளேன். ஸ்திர புத்தி மீண்டும் எனக்கு கிடைத்து விட்டது. ஏன்னா அர்ஜுன் ஒரு எக்ஸால்டட் டிவோட்டி தான் அர்ஜுன். அவர் எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணருடைய நினைப்பு தான், கிருஷ்ணருடைய சவகாசத்தான் இருக்கார் இல்லையா. சாக்கியத்துக்கே அவரை எடுத்துக்காட்டு இல்லையா. அந்த நிலையில் இருக்கிற அர்ஜுனர் அவர் சொல்லிட்டாரு, எனக்கு மனதில் கலக்கம் எல்லாம் தீர்ந்து விட்டது, எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்போது உறுதியாக உள்ளேன், என்னுடைய கடமை என்ன எனக்கு புரிந்து விட்டது, நான் எப்படி செயல்பட வேண்டும் என்பது எனக்கு புரிந்து விட்டது. தங்களது உபதேசங்களின்படி நான் செயல்பட தயாராக உள்ளேன். நம்மளும் என்ன பண்ணும், இதே மாதிரி பகவத்கீதையை நம்ம புரிஞ்சுட்டு நம்மளுடைய கடமைகளை நாம் செவ்வன செய்யறதுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்ம 18th சாப்டர் முடிய போகுது. இந்த டைம்ல நம்ம அந்த நிலையில் நம்ம இருக்கணும். நம்ம பகவத்கீதை ஆரம்பிக்கும் போது என்ன மனநிலையில இருந்தோம், மனசுல என்னெல்லாம் டவுட்ஸ் இருந்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 70 ஸ்லோகங்கள் முடிஞ்ச உடனே நம்ம என்ன நிலையில இருக்கோம் இல்லையா. நமக்கு நிறைய புரிதல் உண்டாயிருக்கு நமக்கு. இதே இப்போ நம்ம லெவல் 3 எல்லாம் போகும்போது இன்னும் ஆழ்ந்த புரிதல் வரும். அப்போ நம்ம இன்னும் அப்ரிஷியேட் பண்ண முடியும் நமக்கு. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தது அவ்வளோ டெப்த் கிடையாது, கொஞ்சம் மேல் பூச்சா பார்த்துட்டு இருக்கோம் லெவல் 2ல. ஏன்னா ஒவ்வொரு லெவலில் நமக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு எடுத்த உடனே பெரிய தியரம்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க இல்லையா. அவங்களுக்கு முதல்ல ஏபிசிடி சொல்லி கொடுப்போம். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் இதெல்லாம் என்ன சொல்றது, சின்ன ஃபார்முலாஸ், சின்ன ஃபார்முலாஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹையர் இதில் போகும்போது தியரம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போன ரிசர்ச் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த மாதிரி பகவத்கீதை நம்ம லெவல் 2ல ஒரு பர்டிகுலர் லெவல் வரைக்கும் அதில் அப்ரிஷியேட் பண்ண முடியுது. இந்த லெவல் 3 எல்லாம் நீங்கள் போகும்போது இன்னும் ரொம்ப டீப்பாக படிப்பு அனலைஸ் பண்ணி அதோட சாராம்சத்தை முழுமையாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ கிருஷ்ணர் ஆணைப்படி செயல்படுவதால் நமக்கு என்ன கிடைக்கும், மயக்கம் தீர்ந்துவிடும், நினைவை நம்ம மனது சுய நினைவு நமக்கு பெறுவோம் இல்லையா. எல்லா சந்தேகங்களும் நம்மளை விட்டு அகலும். ஸோ கிருஷ்ணரின் உபதேசங்கள் படி நாம் செயல்படும் போது அர்ஜுனர் நமக்கு வேண்டிதான் சொல்றாரு. நம்ம கிருஷ்ணருடைய உபதேசங்கள் நடக்கும்போது நமக்கு என்னாகும், இந்த மயக்கம் நீங்கும், நம்மளுடைய நிலை உன்னதமாக மாறும், அதனால சந்தேகங்கள் எல்லாம் நம்மளை விடுபடும் அப்படின்னு நாம் கிருஷ்ணர் சரணடைந்தேன் என்றால் அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். அது முன்னாடி அவர் நமக்கு உறுதி கொடுத்திருக்காரு. கிருஷ்ணர் சரணடைந்தால் ஏன் அவர் தான் நம்மளுடைய இது இல்லையா, தந்தை அப்படின்னு சொல்லணும் இல்லையா. நம்ம அவரு தான் நம்ம தோன்றி இருக்கோம். நம்ம எல்லாம் பகவானின் பின்ன பகுதிகள். ஸோ அதனால அவரிடம் சென்று அவருக்கு சேவை செய்யும் பொழுது நமக்கு கிடைக்க போற அந்த ஆனந்தம் எதற்கும் நிகராக. ஸோ பகவத்கீதையின் செய்தியை கவனத்துடன் கேட்ட பிறகு அர்ஜுனன் உறுதியாகவும் தயாராகவும் இருக்கிறார். எதற்கு தயாராக இருக்கிறார்? கடமையை செய்ய. அவர் கிருஷ்ணன் உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன் என்று சொன்னார். நம்மும் தயாரா? நம்ம 72 ஸ்லோகம் 73 ஸ்லோகம் வந்தாச்சு. நம்மளும் கிருஷ்ணருடைய போதனைப்படி செயல்பட தயாரா? நம்பலாம் அதுக்குதான் நம்ம அடுத்த லெவல் பகவான் தான் நம்மளை நடத்திட்டு போகணும். ஆமா. சார் நமக்கு என்ன பண்ணதுக்கு பகவான் மேல நம்பிக்கை, வேற ஒன்றும் பண்ண வேணாம். கிருஷ்ணா நீ எல்லாம் உங்கள்கிட்ட பாகத்தை போட்டாச்சு, நீ என்ன வழி நடத்து, அவ்வளவுதான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு செயல்பட முடியும் நம்மளால. இப்போ நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னா இதெல்லாம் நான் படிச்சுட்டு எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது. நான் கிருஷ்ணர் மாதிரியும் பலராமன் மாதிரியும் பாலத்தை போட்டிருக்கேன். என்ன சொல்லணும்னு நீ சொல்லி கொடுப்பா. குருஜி முதல்ல உங்களை மாதிரி குருஜி உங்களை மாதிரி முதல்ல பொறுமையா பேசுறதுக்கு எங்களுக்கு முதல்ல சொல்லிட்டாங்க. இல்ல எல்லாம் வரும் மாதாஜி, பொறுமையா வரவே வரும் குருஜி. வரும் கண்டிப்பா வரும்.
இல்ல எல்லாம் வரும் பாருங்க. நீங்க வந்து பாருங்களேன், நீங்க இதுல வந்து ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பா இது மாதிரி வரும். எனக்கே நான் வருதுன்னா உங்ககிட்ட உங்களுக்கு எல்லாம் ஈஸியா வரும். மனசுக்குள்ள உங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன். இல்ல ஏன்னா மற்ற எல்லாம் அந்த பகவான் தான். பொறுமை வந்து ரொம்ப பொறுமையா பேசுவீங்க. அதனால புகழ்ந்துக்கு இல்ல சொல்றதுக்காக நான் இல்ல சொல்லல. இதெல்லாம் உங்களோட பகவானுடைய ஸ்பெஷாலிட்டி அருள் தான் மாதாஜி. எல்லாம் பகவானுடைய அருள். கண்டிப்பா தப்பு கண்டிப்பா செய்யறது நானு, தப்பு இல்ல இல்ல செய்யறதெல்லாம் நானு, பாக்கி எல்லாம் வந்து நான் நினைச்சுப்பேன் உங்க பகவானுடைய மாமி செயல் தான். ரொம்ப உங்க மாமியும் குழந்தைங்களும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைப்பேன் நான். எல்லாம் ஏன்னா அந்த பகவானுடைய செயல் பொறுமையா தான் மாதாஜி. பேசுறீங்களா, அது பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த பொறுமையா பேசுறது. இட்ஸ் ஆல் காட்ஸ் திங். நீங்களும் அதே எனக்கு மாதிரி தான் இருக்கீங்க. நீங்க வரமாட்டேங்குதே பாருங்க, எனக்கு வரமாட்டேங்குதேன்னு நினைச்சுப்பேன். வரும். நீங்க அதான் சொல்றீங்க, நீங்க இன்னும் இப்பதானே நீங்க லெவல் 2 முடிக்க பாக்குறீங்க. லெவல் 3 இருக்கு, லெவல் 4 இருக்கு, லெவல் 5 லெவல்லாம் வர டைம்ல நீங்க ஒவ்வொன்றா வந்து நம்ம சொல்லுவோம்ல, ஒரு இது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜெம் மாணிக்கம் இருந்ததுன்னா அது வந்து கிளீனாக தான் அது ஜொலிக்கும் இல்லையா? ஸோ அது வரும் குருஜி, நீங்க அத்தனை பேர் வரும். ஆனா பிறவி குணம் இருக்குல்ல, அது என்னத்த பண்றது? எல்லாம் மாறும். எல்லா குணமும் எப்ப மாறும்? கிருஷ்ணர் மேல் நம்பிக்கை வச்சு, கிருஷ்ணர் நமக்கு இப்போ படிச்சோம்ல அதேதான், கிருஷ்ணரின் உபதேசங்கள் படி செயல்பட்டால் கண்டிப்பாக களங்கங்கள் நீங்கும். தேங்க்யூ டோன்ட் வரி, குருஜி. டோன்ட் வரி. தேங்க்யூ. யாரும் ஹெசிடேட்டே பண்ணாதீங்க, டவுட்டே இருக்க வேணாம். செல்ஃப் டவுட் இருக்கக்கூடாது. நீங்க பகவத்கீதை பாகவதெல்லாம் படிக்கும்போது மனதுல ஒரு அளவு கூட செல்ஃப் டவுட்டே வேணாம். கண்டிப்பாக நடக்கும். கிருஷ்ணர் எனக்கு வழி காட்டுவார்ன்ட்டு நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு வந்து அந்த அதுக்கு ஏற்ப வந்து உங்களுடைய வாழ்க்கையே வந்து உங்களுக்கு அமையும். பாருங்களேன், டவுட்டே வேணாம், செல்ஃப் டவுட்டே வேணாம், பகவான் மேல டவுட்டே வேணாம். கண்டிப்பாக பாசிட்டிவ் தான் நடக்கும். ஓகே. ஸோ நான் தேங்க்யூ சொல்றேன், குருஜி. என்னால முடியும்னா உங்களால என்னை விட ரொம்ப இதா நீங்க எல்லாம் செயல்பட முடியும். அவ்வளவுதான். உங்களை மாதிரிலாம் முடியாது குருஜி. இல்ல தேங்க்யூ குருஜி. அது அப்படியே கிடையாது மாதாஜி, அப்படியே கிடையாது. ஓகே. ஸோ நம்ம லாஸ்ட் உபப்பிரிவு பதம் 74 78 சஞ்சயனின் உணர்தல். இது நம்ம நாளைக்கு இந்த சஞ்சயனின் உணர்தலோட நம்ம நாளைக்கு நம்ம முடிக்கலாம். ஓகே. பாஞ்சாகல்பதருபியச்ச கிருபா சிந்திபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு ஸ்கிரீன் ஸ்டாப் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ண விரும்புறீங்களா? பிரபுஜி, நாளைக்கு வரும்போது சொல்லுங்க மாதாஜி. நேற்று ஒரு இன்சிடென்ட் நடந்தது பிரபுஜி. எனக்கு ம் பக்தி ம் உஷா கிளாஸுக்கு ஃப்ரைடே போகணுமே திடீர்னு வந்து கால் நடக்க காலே நடக்கவே முடியல, எடுத்து வைக்க முடியல. அவர் ம் அந்த மந்திரத்தை தான் சொல்லினே இருந்தேன். சுத்தமா எடுத்து வைக்க முடியல பிரபுஜி. அப்புறம் சரி, என்ன இப்படி இருக்குதே சொல்லிட்டு அந்த மந்திரத்தையே சொல்லி அன்னைக்கு ஃபுல் டே சொல்லிட்டு இருந்தேன் பிரபுஜி. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வந்தாங்க. அவங்க வந்து படுத்துட்டு காலை இது பிடிச்சாங்க பிரபுஜி. எனக்கு என்னவோ அவங்க 2 பேரும் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது பிரபுஜி. என்ன நீங்க வந்திருக்கிறீங்கன்னு கேட்டேன் நான் அவங்கள. அந்த லேடி வந்தாங்க பிரபுஜி. என்ன நல்லா காலை நீட்டிங்கன்னா, இல்லை என்னால் முடியும், எனக்கு கடவுள் நான் சாண்டிங் பண்ணுவேன், எனக்கு அந்த இது இருக்குது, அந்த ஒருநிலைப்படுத்தி நான் சாண்டிங் நிறைய பண்ணுவேன், எனக்கு கண்டிப்பாக முடியும் அப்படி அவங்க காலை நீட்டு மடங்குங்கன்னு போது அவங்க தொடும்போது பிரபுஜி உண்மையிலே அவர் வந்து பக்கத்தில் வந்து தொடுற மாதிரி இருக்குது. நான் இந்த கிளாஸுக்கு போகணுமே அப்படின்ட்டு நினச்சின்னு அவங்க இது பண்ணும்போது எனக்கு கிருஷ்ணர் வந்து சாண்டிங் சொல்ல, நான் ஒருநிலைப்படுத்துங்க மனசை, ஒருநிலைப்படுத்த உண்மை, எனக்கு பயமாக கிடையாது, என்னால் முடியும் அப்படின்னு சொன்னேன். எங்க காலை இது பண்ணுங்க நான் பாருங்க அப்படியே எடுக்கும்போது அவங்க வந்து காலை தொடும்போது எனக்கு அப்படியே உணர்வு, என்னது நீங்க வந்து என்ன நீங்க வந்திருக்கீங்களே அப்படின்றாங்க. கிருஷ்ணா என்ன நீங்க வந்திருக்கீங்களேன்ற அந்த அவர் அப்படியே நினைச்சுட்டே இருக்கிறதுனால பிரபுஜி எனக்கு அவரு சர்வ சதா காலமும் அந்த மந்திரத்தை அதுதான் முதல்ல சொல்லுவேன். அப்படி நேத்து நேத்து நைட்டு தான் பிரபுஜி அப்படியே இது பண்ணும்போது நல்லா காலை எடுத்து இது ஸோ பண்ணும்போது இதுதான் வந்து மாதாஜிட்ட தான் சொன்னேன். நம்ம வந்து பகவானை நினைத்து அவர் மேல நம்ம பாரத்தை போட்டா தானாகவே நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும். அதான் பிரபுஜி அது வந்து அவர்கிட்ட நம்ம சொன்னேன் கையில நான். எதுவுமே இல்லை. அவரு என்ன பண்ணிடுவாரு, அவர் தான் பண்ணியிருக்காரு, என்னை கூட்டின்னு போயிடுவாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாப்பா சொல்லிச்சு பிரபுஜி. கிளாஸுக்கு போறோம்னா இந்த மாதிரி இது பிரிஷோதெரபிஸ்ட் வந்து அவங்க அதெல்லாம் பண்ணும்போது பிரபுஜி அவரு தான் என்னை இது பண்ற மாதிரி தெரியுது பிரபுஜி எனக்கு.
வெரி குட். ஏன் நீங்க உங்களோட வந்துட்டீங்க, நீங்க ஏன் தொடறீங்க அப்படின்னு இருந்தேன் நானு. அப்புறம் என்ன இவங்க என்னவோ பேசுறாங்களேன்னா, இல்ல நான் வந்து சாண்டிங் சொல்லுவேன் நிறைய. அந்த சாண்டிங்ல அவர் வந்து அப்படியே அந்த காலை வந்து நல்லா நல்லா பண்ணுங்க, எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னேன் நானு. நான் எடுப்பேன், பண்ணுவேன், செய்வேன். அப்புறம் நீங்க ஏன் வந்திருக்கீங்கன்னு கேக்குறேன் நானு. இவரே வந்திருக்கிறாரு, என்ன இவங்க என்னென்னவோ பேசுறாங்களே அப்படின்னு. அவர் ரொம்ப அந்த உணர்வுல இருக்கிறா. என்னால முடியும், நான் செய்வேன். அதுல அதே இதுல இருங்க மாத்தாஜி. ஸோ அதே அந்த கான்ஃபிடென்ஸ்ல இருங்க. ஸோ ஐ திங்க் அதான் எல்லாருக்கும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கட்டும். தட் இஸ் நம்மளால முடியும். அவரு கிட்டதான் எல்லாம் எது நடக்குதோ அவர் விருப்பப்படி நடக்கும்னு நம்ம நினைச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லாம் நல்லதா சரி போகும். அதுக்கு ஸோ ரொம்ப இப்போ வந்து நாளைக்கு அவர் வந்து பக்கத்திலேயே இருக்கிறார். இப்ப போகவே மாட்டேங்கிறாரு, ம், போகவே மாட்டேங்கிறாரு. அப்படியே அது அவங்க என்னமோ தொடர்றது என்னமோ அவர் வந்து பிடிச்சி விடுற மாதிரி. இது என்னடா அது, என்ன நீங்க போய் தொடறீங்களே, வேண்டாம் முடுங்க அப்படின்றான். அது அவர் அந்த பார்த்துக்குவார் மாதாஜி. நீங்க ஒன்றும் வரி பண்ண வேணாம், அதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். ஓகே. அதான் பிரபுஜி. நான் சொன்னேன், என்ன அவர் பார்த்துப்பாரு, அவர் என்ன ஒண்ணும் பண்ண மாட்டாரு, எனக்கு தெரியும், அவர் விடமாட்டாரு என்ன அப்படின்னு சொன்னா. அவங்க சொன்னாங்க, என்னவோ சொல்றாங்க. எனக்கு உங்களை பார்த்தா என்னவோ, அவர் பார்க்கும்போது எனக்கு அவரை தான் தெரியுது பிரபுஜி. அவர் தான் என் கண்ணுக்கு தெரியுது. ஓகே, வெரி நைஸ் மாதாஜி. வெரி போல். ஸோ நாளைக்கு வந்து நம்ம கிளாஸ்ல ஏதாச்சும் நம்ம முடிச்ச உடனே நம்ம ஒரு 15-20 மினிட்ஸ்ல எல்லாரும் நீங்க ஷேர் பண்ணலாம். தட் இஸ் வந்து உங்களுடைய உணர்தல் என்ன அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த கிளாஸ் எக்ஸ்பீரியன்சஸ் எப்படி இருந்தது, அதே மாதிரி வேற ஏதாச்சும் சஜஷன்ஸ் இருந்தால் அதை பத்தி எல்லாம் நம்ம நாளைக்கு கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். நாளைக்கு எல்லாரும் அட்டென்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம நாளைக்கு இதெல்லாம் ஃபைனல் டே இந்த லெவல் 2ல இது முடிச்சோம். நாளைக்கு நான் வந்து லெவல் 3 அதை பற்றி ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ கொடுக்குறேன். அப்புறம் நம்ம எப்போ அந்த கிளாஸ் லெவல் 3 இருக்கும் அதெல்லாம் கூட நான் இது உங்களுக்கு நாளைக்கு சொல்ல பார்க்குறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோஃபார் வந்து இட் ஹஸ் பீன் டிலைட்ஃபுல் ஜேர்னி. நம்ம வந்து நவம்பர்லேருந்து ஆரம்பித்தோம். மோர் தென் இயர் நம்ம போயிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் இந்த ஜேர்னியில் கூட இருந்ததுக்காக. ஸோ திருப்பி எதான் சொல்கிறேன், நான் ஏதாச்சும் நல்லது சொல்லியிருந்தேன் அதெல்லாம் வந்து பிக் பகவான் தான். தப்பு சொல்லியிருந்தேன் அது ஃபுல்லாக என்னுடைய மிஸ்டேக் தான். ஸோ அதை பொறுத்துக்கிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் ஆல் யுவர் பிளெஸிங்ஸ். எல்லா டிவோட்டீஸோட பிளெஸிங்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட பிளெஸிங்ஸோட நம்ம நாளைக்கு நம்மளுடைய இந்த கோர்ஸ் முடிச்சு புது ஜேர்னி ஆரம்பிக்கலாம். ஓகே. இதோட எல்லாம் உங்களுக்கு தான் பிரபுஜி நிறைய நியூ தேங்க்ஸ் ஜேர்னி. சொல்லணும் பிரபுஜி. உங்களுக்கு தான் நிறைய சொல்லணும் பிரபுஜி. எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் அததான் பகவான் உங்களுக்கு சொல்லணும். தான். ஹரே கிருஷ்ணா Okay. பிரபுஜி. L3 நீங்க ஹரே தான் கிருஷ்ணா. இருக்கீங்க பிரபுஜி. L3யும் L3 நான் எடுக்க மாட்டேன். இப்போ வந்து அது வந்து L3க்கு வந்து சரி டீச்சர்ஸ் இருப்போம். நானும் நடுவில் வருவேன் நான். ஓகே. வந்து டெஃபினெட்லி ஐ வில் கம் இன் பிட்வீன். ஓகே. ஸோ இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஃபைனலைஸ் பண்ணி டீச்சர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தே வில் கண்டினியூ. ஆனால் நான் வந்து டெஃபினட்டாக வந்து வில் கம் அண்ட் மீட் சம்டைம்ஸ் டைமில் கிளாஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் வருவேன். ஓகே. ஆனால் நம்மளோட அசோசியேஷன் எப்பவும் இருக்கும். அதாவது இந்த பக்தி விஷயம் நீங்க இல்ல அவரை இல்ல கூடவே நீங்க கூட்டிட்டு கூட்டிட்டு வரீங்க. வர்றீங்க. நீங்க கூட்டிட்டு வரும்போது நான் கூட நிக்கிறேன், அவ்வளவுதான். சைல இந்த பக்தி விஷா கண்டினியூ பண்ணலாம். அது வந்து பார்க்க மாதாஜிட்ட கேட்டு இதே குரூப் இருக்குல்லையே இந்த பக்தி விஷா வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பக்தி விஷாவை நீங்க லைஃப் லாங் அதை வந்து கூட்டிட்டு போங்க. இப்போ நான் சொல்றேன்ல, நான் வந்து லெவல் 2 ஃபர்ஸ்ட் அட்மினா இருக்கும்போது ஒரு பக்தி விஷா கிரியேட் பண்ணேன். ஐ திங்க் இட் வாஸ் இன் 2022 நினைக்கிறேன். 22 21 இன்னைக்கு நாங்க மீட் பண்றோம். 8 பேர் இருக்கோம் அந்த பக்தி விஷால. 8 இல்ல 6 பேர் இன்னைக்கு நாங்க வந்து மீட் பண்றோம். ஸோ எவ்ரிடே வீக்லி ட்வைஸ் மீட் பண்றோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து அந்த பாண்டேஜ் எல்லாரும் வந்து உங்களுக்கு எல்லாரையும் தெரியும் இல்லையா? நீங்களும் ஒரு கிரேட் டீம். ஸோ நீங்களும் இதை கண்டினியூ பண்ணணும். என்ன படிக்கணும், ஏதாச்சும் ஒரு பகவத்கீதை இல்லை பாகவதம் இல்லை சைத்தன்ய சரிதமிருதா இல்லை வந்து ஏதாச்சும் வந்து டாபிக்ஸ் உங்களுக்கு டவுட் இருக்கிற டாபிக்ஸ் இதெல்லாம் நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம். அப்படி பண்ணீங்கன்னா உங்க ஆன்மீக இது ப்ரோக்ரஸ் வந்து ரொம்ப நல்லா நடக்கும். ஸோ வந்து நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து காலையில் 5:30 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிக்கும். 7 மணி வரைக்கும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த அசோசியேஷன் வந்து மிஸ் பண்ணாதீங்க.
இந்த பக்தி விஷயம் இதை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இதை கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, இந்த புக் ரீடிங் அதே மாதிரி வந்து டாபிக்ஸ் ஆன் கிருஷ்ணா அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம நாளைக்கு இதை பற்றி கொஞ்சம் கூட பேசலாம். தேங்க்யூ ஸோ மச். வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. Thank you, Prabhuji. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. Thank you, Prabhuji. Hare Krishna. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா ஹரே